Hi friends, welcome back to my channel. And இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ஸ் பேபி ரப் வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ விக்ஸ் பேபி ரப் தான் வந்து இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ணி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விக்ஸ் பேபி ரப் யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ எந்த மந்த்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் நல்ல ஒரு டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா வெதர் வந்து சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு காஃப் வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ வெதர் சேஞ்ச் ஆகும்போது கண்டிப்பாக போத் அடல்ட் அண்ட் பேபிஸ் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அடல்ட் நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்க முடியும், பட் வந்து குழந்தைங்களால் மேனேஜ் பண்ணிக்கவே முடியாது. அவங்களுக்கு கோல்டு காஃப் வந்துடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாமிஸ்க்கு தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கள டேக் கேர் பண்ணுறது தான் நம்மளோட ஃபுல் டைம் டியூட்டியாக இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஃபீவரோ கோல்டு காஃப் இந்த மாதிரி டைமில் அவங்க வந்து அம்மாவோட அட்டென்ஷன் தான் வந்து ஃபுல்லாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்மளால் எந்த ஒர்க்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணவே முடியாது. அண்ட் தென் அது தாண்டி அவங்கள வந்து நம்ம எப்படி நம்மளை ஹேண்டில் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட் டாஸ்க். ஐம் ஷூர் நிறைய மாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பிகாஸ் அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, ஒழுங்காக பால் குடிக்க மாட்டாங்க, லைக் எந்த ஆக்டிவிட்டீஸும் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க. தே வாண்ட் ஃபுல் அட்டென்ஷன்ஸ். அதனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் பார்ட் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் நான் சொல்வேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து விக்ஸ் பேபி ரப் பற்றி தான் பேச போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஆயின்மெண்ட் ஃபார் தி பேபிஸ் எஸ்பெஷலி. ஸோ என்னென்னா சேம் மெடிசனே வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கும் பேபிஸ்க்கும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். சேம் இந்த விக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். விக்ஸை வந்து பெரியவங்களும் குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணியிருப்பாங்க கோல்ட் டைமில். பட் அது ரொம்ப தப்பு. பிகாஸ் சர்டன் மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தான், சர்டன் மெடிசன் பேபிஸ்க்குன்னு தனியாக செப்பரேட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரே மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, விக்ஸ் கம்பெனியே வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து தனியாக குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேபி விக்ஸ் வேப்போரப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரிவ்யூஸ் போச்சு. ஸோ ஃபைனலி இது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு செட் ஆகிடுச்சு. நல்லா அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கோல்டு காஃப் ஆன அந்த இஷ்யூஸ்லாம் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நிறைய பார்த்துட்ருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு எசென்ஷியல் பார்ட் அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஆர்டிஃபிஷியல் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. நேச்சுரலாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில், ரோஸ்மெரி அண்ட் ஆலோவேரா இதெல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் தான். ஸோ பயப்படணும்னு எந்த அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்கள் வந்து ரொம்ப ஒரு சூதிங் எஃபெக்ட் கொடுக்குது. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. கண்டினியூஸாக கோல்டு வந்து அவங்க வந்து ரொம்ப டயர்டாகி ரொம்ப இரிட்டேட் ஆகி ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, டல்லாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட் எய்ட் மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை கொடுக்கறதுனால அவங்க கொஞ்சம் தூங்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆயின்மெண்ட்டு தான் வந்து குழந்தைங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இதை பற்றி தெரியாது. அதுக்கப்புறம் நான் வந்து இதை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து டாக்டர்கிட்ட தான் வந்து கேட்க ஆரம்பித்தேன். ஸோ பிகாஸ் ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு தெரியுது அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்குமே சொல்கிறேன், நான் வந்து இந்த ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணல, உங்களை யூஸ் பண்ண சொல்லி கம்பல் பண்ணல. இதோட பெனிஃபிட்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணி என்னோடய பேபிக்கு நான் யூஸ் பண்ணி அந்த ஒரு பெனிஃபிட்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கிற நல்ல விஷயம். பிகாஸ் நான் சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கணுமோ அதெல்லாமே கூட உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பேக்கேஜிங் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் வந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா 25 ml தான் வாங்கினேன். ப்ரைஸ் வந்து 89 rupees. நான் வந்து மெடிக்கலில் தான் வாங்கினேன். மெடிக்கலில் கண்டிப்பாக கிடைக்கும், இல்லை மெடிக்கலில் இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இது வந்து மெடிக்கலில் கிடைக்கும், அப்புறம் ஆன்லைனில் கூட கிடைக்கும். இது 25 ml 89 rupeesக்கு நான் வாங்கினேன். ஆன்லைன்லேயும் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு மெடிக்கலில் கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன் லிங்க் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கணுன்னா கூட வாங்கிக்கலாம். பேக்கேஜிங் சொன்ன மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் தான், நார்மல் குவைட் பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூடி மட்டும் பிங்க் கலரில் இருக்கும். இதுதான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் விக்ஸுக்கும் இந்த பேபி விக்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலரில் வந்து இது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். லைக் நான் உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு வந்து இந்த விக்ஸ் ஆயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா
ஸ்மெல்ஸ் ஆசம். லாவெண்டரோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஒரு சூதிங் எஃபெக்டிவ் கொடுக்கும், ரொம்ப காமாக இருக்கும், ரொம்ப இரிட்டேஷன்ஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக தூங்குவாங்க, அந்த ஒரு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரோட் அந்த நெக்கில் அப்ளை பண்ணுங்கள், செஸ்ட், அதுக்கப்புறம் பேக், அதுக்கப்புறமா இங்கே நோஸ் இருக்குங்க இல்லையா, இது மேலே வந்து லைட்டாக இப்படி பண்ணுங்கள். ரொம்ப உள்ளெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இப்படி பண்ணுங்கள். இல்லைனா இந்த ஸ்மெல் மட்டும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் லாங்கில் வச்சு இப்படி பண்ணிங்கன்னா கூட அதோட ஸ்மெல் கூட உள்ளே போகும். உள்ளே போகிறது அந்த விக்ஸோட ஸ்மெல் உள்ளே போகிறதுனால எந்த அஃபெக்டும் ஆகாது. பிகாஸ் குழந்தைங்களுக்காக தனியாக இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. அதனால் பயம் இல்லாமல் நம்ம இதோட ஸ்மெல் வந்து நம்ம அவங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த பொருளை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நம்ம எங்கேனா ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா கூட ஈஸியாக நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம். லீக் ஆகும் அப்படின்ற ஒரு பயம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீஸி ஆயில் மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, நான் க்ரீஸி ப்ராடக்ட் தான். ஸோ கையில் வந்து நான் கூட எடுத்தேன், பட் என் கையில் அந்த மாதிரி ஒட்டலை, ஒரு மாதிரி பிசுன்னு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நான் க்ரீஸி ப்ராடக்ட் பேபிஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளோட கம்ஃபர்டபுளை விட அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பேபி விக்ஸ் வேப்பூரப் ஜஸ்ட் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஜஸ்ட் லெட் மீ நோ இந்த கமெண்ட் செக்ஷன் பிலோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி இந்த வீடியோ பற்றி, அதையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோஸ். என்னோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இதுதான் அப்படின்ட்டு கிடையாது. என்னென்ன திங்ஸ் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகணும் அந்த வீடியோஸ்லாம் போடுவேன். ஸோ ஆஸ் ஆஃப் நவ் பார்த்திங்கன்னா எனக்கு 10 month ஓல்ட் பேபி இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அந்த விஷயம் வந்து என்னோட இருக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், வேறு எதுவும் இல்லை. ஸோ எல்லா மோம்ஸும் சேர்ந்து ஒரு நல்ல ஃபேமிலியாக க்ரியேட் ஆகலாம். ஜஸ்ட் வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மாம்க்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அண்ட் நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் ஸ்டே கனெக்டட் வித் மை சேனல். அதுக்கப்புறம் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும்.